ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். நம்ம எல்லாரும் மாஸ்க் அணிந்திருக்க வேண்டும். மாஸ்க் அணிவது நம்மளோட சேஃப்டிக்காக தான். கண்டிப்பாக எல்லோரும் மாஸ்க் போட்டு தான் நம்ம எல்லாருக்கிட்டையும் பேசணும். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறது ஒரு சளிக்கான ஒரு மருந்து. இது நுரையீரலில் இருக்க சளி எல்லாத்தையும் வெளியேற்றிடும். இது பாட்டி வைத்தியம், பாட்டிக்கால வைத்தியம். இது எப்படி செய்யுதுன்னு அவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எல்லோரும் என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மருந்து செய்ய போகிறோம். இந்த முட்டை மருந்து செய்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு 50-60 லெமன் போட்டு ஒரு சாஸ், லெமன் சாஸு, 2 நாட்டுக்கோழி முட்டை, கண்ணாடி பாட்டிலில் மட்டும்தான் நீங்கள் செய்யணும். வேறு எதுலேயும் நீங்கள் இது செய்யக்கூடாது. மறக்காமல் எல்லோரும் கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணணும். கண்ணாடி பாட்டில் ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா கழுவி சுத்தமாக இருக்கணும் இந்த மாதிரி. அது மாதிரி முட்டையும் நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே வாஷ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இந்த 50-60 லெமனோட சாஸ் அதில் ஊற்றுறேன். எல்லாம் நம்ம சாஸை வடிகட்டிடணும். வடிகட்டி தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லது. இந்த கொட்டையெல்லாம் உள்ளே எதுவும் போகக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு இப்போ பாருங்கள், மெதுவாக கொண்டு போய் நீங்கள் முட்டையை அதில் வைக்கணும். நம்ம முட்டை மருந்துக்கு முட்டையை நம்ம ஒரு 5 டேஸ் கழித்து எடுக்கிறோம். பாருங்கள், நம்ம அன்றைக்கி போட்டு ஒரு ஒயிட் துணி போட்டு மூடி வச்சிட்டோம். இப்போ 5 டேஸ் கழித்து எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், எடுத்தால் நல்லா உறைஞ்சி போய் ஒரு பவுலில் எடுத்துக்கிறோம். இப்போ இதை நம்ம என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, இப்படி பாருங்கள், ஆல்ரெடி பிசைஞ்சிடும். எடுத்துக்குவோம். இந்த முட்டையும் இந்த லெமனையும் கலரணும். இந்த கூடு வந்து இதில் ஆல்ரெடி கையில் வந்து நல்லா பிசையணும். நல்லா முட்டையும் அந்த லெமனும் ஊறினதுனால இப்படி ஆயிரும் உங்களுக்கு. சக்கை கையில் ஆல்ரெடி கையில் இப்படி வந்துடும் உங்களுக்கு. நம்ம நாட்டுக்கோழி முட்டை போட்டு தான் செஞ்சுருக்கோம். நல்லா நீங்கள் கிளறிடுங்க. கிளறிட்டு ஒரு டம்ளரில் வடிகட்டுறோம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம தேன் ஊற்றணும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு மருந்து எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு தேன் ஊற்றணும். இப்போ மருந்து ஃபஸ்ட்டு ஊற்றிடணும். பாருங்கள், இப்போ தேன் பாருங்கள், அதே அளவுக்கு அதே ஒரு இது அளவுக்கு நம்ம தேன் ஃபுல்லாக ஊற்றணும். தேன் ஊற்றணும். ஒரு டம்ளர் மருந்துக்கு 1 டம்ளர் அளவு தேன் ஊற்றிட்டு நீங்கள் இப்போ இதை நல்லா கிளறணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பால் சட்டியில் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கிக்கணும். இங்கே பாருங்கள், தேனும் இந்த முட்டை மருந்தும் நல்லா மிக்ஸ் ஆகணும். தேனும் முட்டை மருந்தும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கணும். மருந்தும் அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பாருங்கள். உங்களுக்கு அந்த பொங்குனதை ஸ்டாப் ஆகி இந்த மாதிரி பாகு ரெடி ஆகி வந்துடுது. பாருங்கள், பாகு வந்துருச்சா? இந்த அளவுக்கு நீங்கள் அப்படியே இதுலேயே நீங்கள் அழகாக இதை நீங்கள் நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுட்டா தான் ரொம்ப நாள் உங்களுக்கு கெடாது. ஈரம் இல்லாத ஸ்பூனில் எடுத்து தான் நீங்கள் டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடணும். நல்லா பாகு வந்துடும். இப்போ நம்ம நல்லா ஆற விட்டு ஒரு பாட்டில் எடுத்து வைக்க போகிறோம். இந்த நம்ம ஆற வச்சு ரெடி பண்ணி ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்கணும். நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன், நைட்டு தூங்க போகையில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டிங்கன்னா உங்கள் லங்ஸில் இருக்க சளி எல்லாம் வெளியேறிடும். இந்த மருந்து ரொம்ப நல்லது. மறக்காமல் எல்லோரும் செஞ்சு பாருங்கள்.